Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு குட்டி இயரிங்ஸ் ஹால் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்ஸ்டாகிராம்ல ஸ்டைலானிக் ஃபேஷன் அப்படின்ற பேஜ்ல வந்து கொஞ்சம் இயரிங்ஸ் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட ஹால் அண்ட் ரிவ்யூ தான் வந்து இன்னைக்கு நம்ம கூட ஷேர் பண்ணிக்க போறது. ஆல்ரெடி இவங்க வந்து இதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் இயரிங்ஸ்லாம் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் இயரிங்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பேஜ்ல போய் வாங்கவும் செஞ்சிருக்கீங்க. பட் அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த பேஜ் வந்து டீஆக்டிவேட் ஆயிடுச்சு. என்ன ரீசன்னே தெரியல. ஸோ புதுசாக வந்து பேஜ் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இப்போ வாங்க என்னென்ன இயரிங்ஸ்லாம் இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் இருக்குது, நிறைய வந்து காம்போ ஆஃபர்ஸ் கூட வச்சுருக்காங்க. ஸோ அதை பற்றியும் நான் இன்றைக்கி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த இயரிங்ஸ் எல்லாமே இன்ஸ்டாகிராமில் ஸ்டைலானிக் ஃபேஷன்ஸ் அப்படின்ற பேஜோட தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பேஜ் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல்ரெடி வந்துட்டு இவங்களோட பழைய பேஜ் வந்து டீஆக்டிவேட் ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு வந்துட்டு இந்த பேஜ் பற்றி திரும்பவும் நான் சொல்கிறேன். நிறைய பேர் அவங்கக்கிட்டேருந்து வாங்கியிருக்கீங்க. மேபி அவங்களோட பேஜ் வந்து இல்லை அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் காமிக்கிறதுல ஏதாவது இயரிங்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் அவங்கக்கிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் ஆல்ரெடி அவங்களோட கஸ்டமர்ஸாக இருக்கீங்க, உங்களோட நியூ பேஜ் என்ன அப்படின்றது உங்களால் ஃபைண்ட் பண்ண முடியல அப்படின்னா இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம இயரிங்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற இயரிங் பார்த்தீங்கன்னா இதுதான். இது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டனில் இந்த மாதிரி சென்டரில் ப்ளூ ஸ்டோன் இருக்கிற மாதிரியான இயரிங் இது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 39 rupees. இவங்ககிட்ட இயரிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி கலெக்ஷன்ஸும் ரொம்பவே நல்லா இருக்கும். ரொம்ப க்யூட்டான கலெக்ஷன்ஸும் இருக்கும். அதே மாதிரி ட்ரெடிஷ்னலான கலெக்ஷன்ஸும் இருக்கும். ட்ரெண்டியாக நம்ம ஜீனுக்குலாம் போடுற மாதிரியான கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்கும். இப்போ வந்து இவங்க இயரிங்ஸ் மட்டும் இல்லாமல் ஹேர் கிளிப்ஸ், அப்புறம் வந்து ஸ்கன்ச்சீஸ் இதெல்லாம் வந்து செல் பண்ணுறாங்க. ஸோ அதில் உங்களுக்கு வந்து காம்போ ஆஃபர் கூட இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் இயரிங். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 39 rupees. ஸோ 39 rupeesக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு இயரிங் அப்படின்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இயரிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபேஷனபிள் இயரிங் தான். பார்க்குறதுக்கே மல்டி கலரில் ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இது வந்து அமேசான் வீடியோவில் வந்து ஒரு குர்த்திக்கு மேட்ச் பண்ணி கூட போட்டிருந்தேன். ரொம்ப ப்ரிட்டியாக இருந்தது. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு மல்டி கலரில் ரொம்ப லெஸ் வெயிட்டில் இருக்கும். ஸோ மெட்டல் மெட்டீரியல் தான் இது. பார்க்குறதுக்கு பெருசாக இருந்தாலும் நமக்கு காதுக்கு போடுறப்ப ரொம்ப லேஸ் வெயிட் தான். அண்ட் இந்த மல்டி கலர் பிரிண்டட் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 89 rupees. எனக்கு உள்ளதுலேயே ஃபேவரட்டான ஒரு இயரிங் அப்படின்னா இந்த ஹாலில் இது அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இதுதான் வந்து நெக்ஸ்ட் இயரிங். அடுத்த இயரிங் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான குட்டி ஜிம்கா அப்படின்றது பொதுவாகவே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு இயரிங் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு அதுவும் பிளாக்ல வந்து கொடுத்துருக்காங்க, பிளாக் ஸ்டோன்ஸு. ஸோ அந்த மெட்டல் ஆக்சிடைஸ்ட் இயரிங் வரும்ல அந்த மாதிரியான ஒரு இயரிங் தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 90 rupees. இதுவும் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு மேலே அந்த கம்மலே பார்த்தீங்கன்னா நல்ல பெருசாக வர மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஜிமிக்கி, அதுக்கு கீழே வந்து இந்த குட்டி குட்டி அந்த ஒயிட் பீட் ஹேங்கிங்ஸும் வந்து வருது. ஸோ இது வந்து தேர்ட் இயரிங். அண்ட் நெக்ஸ்ட் இயரிங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூஷன் இயரிங் தான். ஸோ இது வந்து நம்ம குர்த்திஸுக்கும் போட்டுக்கலாம், இல்லை நம்ம ஜீன் கூட டாப்புக்கு மேட்ச் பண்ணுறதா இருந்தாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சில்வர் கலரில் வருது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 45 rupees. ஸோ இதுவும் வந்து நமக்கு ரொம்ப அழகாக இருக்குது. வெயிட் எதுவுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வந்து லெஸ் வெயிட் தான். ஸோ இது வந்து நெக்ஸ்ட் இயரிங். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு ஒரு காம்போ செட்டு தான். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்க்ரன்ச்சி, ஒரு இயரிங் அண்ட் ஒரு ஸ்லைடு வருது. ஸோ நான் வந்து தனித்தனியாக காமிக்கிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சாட்டின் ஸ்க்ரன்ச்சி. ஸோ இது வந்து எல்லா ஹேருக்குமே வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால ஹேர் டேமேஜ் வந்து கம்மி பண்ணும். ஸோ இந்த 3 செட்டாக சேர்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 99 rupees வருது. அண்ட் இது வந்து ஒரு ஃபேஷனபிள் இயரிங் தான். நம்ம வந்து ட்ரெண்டியாக ஜீனுக்கு பேர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அந்த மாதிரியான ஒரு இயரிங். அண்ட் இந்த ஸ்லைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு குட்டி டிசைன் மட்டும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து இப்படி வைக்கிறப்ப ரொம்ப அழகாக இந்த இது மட்டும் தெரியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்லைடு இது. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஸ்லைடு வந்து விரும்பி வைப்பாங்க. ஒரு சைடில் மட்டும் நமக்கு வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு குட்டி ஸ்லைடு வருது. ஸோ இந்த 3 செட்டாக சேர்த்து பார்த்தீங்கன்னா 99. இதே மாதிரி உங்களுக்கு நிறைய மல்டி காம்போ செட் வந்து உங்ககிட்ட இருக்குது. 99 rupeesக்கு உங்களுக்கு ஒரு ஸ்க்ரன்ச்சி, ஒரு இயரிங், ஒரு ஸ்லைடு, அந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் நிறைய வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்க முடியும். ஜஸ்ட் இது வந்து சாம்பிள் தான். ஸோ இது வந்து ஒரு காம்போ. இயரிங்ஸ் தவிர நிறைய வந்து கிளிப்ஸ் எல்லாம் வந்து சேல் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ அதில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி கிளிப்ஸ் எல்லாம் கூட இருக்குது.
ஸோ இந்த கிளிப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 10 rupees ஈச் வரும். ஸோ இது ஒரு கலர் அண்ட் இது ஒரு கலர். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு 10 rupeesக்கு இந்த மாதிரி மெட்டலில் வரக்கூடிய குட்டி குட்டி கிளிப்ஸு ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் வைக்கிற மாதிரியான கிளிப்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சைடில் வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கிளிப் இதுவுமே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு 20 rupees ப்ரைஸ் வருது. இது வந்து உங்களுக்கு ஈச் 10 rupees வரும். அண்ட் இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 rupees சேல் கூட அடிக்கடி போகும். அந்த டைமில் நீங்கள் வந்து ஒரு சில கம்மல் 20 rupees 30 rupees இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் வந்து 10 rupees அந்த மாதிரி வரும். ஸோ அதில் வரக்கூடிய இந்த 10 rupees இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 2 க்யூட்டான இயரிங்ஸ். ஒன்று வந்து இந்த மாதிரி பிங்க் கலர். ஸோ குட்டீஸ்க்கெலாம் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு குட்டி இயரிங் இல்லைன்னா டெய்லி நம்ம வந்துட்டு டெய்லி வேஸ்க்கு ஜஸ்ட் வீட்டில் மட்டும் போடுறதா இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இயரிங்ஸ் தான் இது. நிறைய பேருக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி இயரிங்ஸ்லாம் போடுறதுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்கள தாராளமாக சூஸ் பண்ணலாம். இது வந்து 10 rupees. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் ஷேப்பில் வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் ஷேப்பில் வரக்கூடிய இயரிங். இது வந்து ரொம்ப குட்டியாக க்யூட்டாக இருக்குது. குட்டீஸ்க்கு வியர் பண்ணோம் அப்படின்னா பார்க்குறதுக்கே செம்ம க்யூட்டாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு இயரிங் தான். இதுவும் வந்து உங்களுக்கு 10 rupees வருது. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து ஒரு காம்போ பார்க்கலாம். நெக்ஸ்ட் காம்போவில் வரக்கூடியது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 இயரிங்ஸ் சேர்த்து உங்களுக்கு 90 rupees ப்ரைஸில் வரும். ஸோ சொன்ன மாதிரி அவங்கக்கிட்ட காம்போ ஆஃபரில் 99 rupeesக்கு ஒரு காம்போ இருக்குது, 90 rupeesக்கு ஒரு காம்போ இருக்குது. இதில் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு இயரிங்ஸ் மட்டும் வரும். அதில் வந்து இயரிங்ஸு ஸ்க்ரன்ச்சீஸு ஸ்லைட் எல்லாம் சேர்த்து வருது. இது வந்து ஜஸ்ட்டு இயரிங்ஸ் மட்டும் வந்து உங்களுக்கு 3 அணம் 90 rupees வரும். ஸோ இது ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு ரெட் கலரில் ஒயிட் கலர் ஸ்டோன் இருக்கிற மாதிரியான ஒரு இயரிங் இது. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்டட் டைப்பில் வர மாதிரியான இயரிங். ட்ரையாங்கிள் ஷேப்பில் இந்த மாதிரி ப்ளூ கலரில் இந்த பிளாக் ஸ்ட்ரைப் போட்டிருக்கிற மாதிரியான ஒரு ஸ்டட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி க்யூட்டான ஜிமிக்கி. 3மே வந்து டிஃப்ரெண்ட்டான டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்டட்டு, ஒரு ஜிமிக்கி அண்ட் ஒரு ஃபேஷனபிள் இயரிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இதுவும் வந்து ஒயிட் அண்ட் பிளாக் ஸ்டோனோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த 3 சேர்த்து வந்து உங்களுக்கு 90 rupees வரும். இதே மாதிரி காம்போ உங்கள்கிட்ட நிறைய இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் அவங்ககிட்ட என்னென்ன காம்போ ஆஃபர்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட அவங்க வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. அதுலேருந்து நீங்கள் பிக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இயரிங் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரிட்டியான ஒயிட் கலர் இயரிங் தான். ஸோ இது வந்து ஒயிட்டில் கீழே வந்து இந்த ரோஸ் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 45 rupees. இதுவும் நம்ம வந்துட்டு குர்த்திக்கும் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைனா வந்து ஜீன் டாப்போட பேர் பண்ணுறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப பிரிட்டியாக இருந்தது, க்யூட்டாக இருந்தது இந்த இயரிங்கும். ஸோ பார்த்தீங்கன்னா அழகாக கீழே வந்து ஆடிட்டே இருக்குது. ஸோ இதுவும் வந்து நான் ஒரு அமேசான் வீடியோவில் உங்களுக்கு நான் போட்டிருப்பேன். அதில் நீங்கள் பார்க்குறப்ப தெரியும் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்றது. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்கிற இந்த இயரிங் தான். இதுவும் வந்து ரொம்ப ட்ரெண்டியாக இருந்தது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டில் இந்த மாதிரி 2 பேர்ல் மட்டும் இருக்கிற மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து ஜஸ்ட்டு நான் வீடியோவில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து 99 rupees. 99 rupeesக்கு டோட்டல் வர்த் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அதோட ஃபினிஷிங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. நமக்கு வந்துட்டு ஒரு மாதிரி மேட் ஃபினிஷிங்கில் இருக்கிற மாதிரி இருக்குது. அண்ட் அதில் அந்த பேர்லும் வந்து ரொம்ப அழகாக தெரியுது. ஸோ இதுதான் வந்து ஃபைனல் இயரிங். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் தான் அவங்க வந்து இந்த வாட்டி அனுப்பியிருந்த இயரிங்ஸ் அண்ட் கிளிப்ஸ் எல்லாமே. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு வந்துட்டு நீங்கள் டிஎம் பண்ணுங்கள். இல்லைனா அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இருந்ததுன்னா கூட நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாலே அவங்களோட நியூ கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாம். அவங்க வந்து நிறைய வந்து பேஜில் ஆட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அண்ட் அப்பப்போ வந்து இந்த சேல் டைமில் நீங்கள் வந்து நிறைய சூப்பரான இயரிங்ஸ்லாம் வந்து கம்மி ப்ரைஸில் வாங்குற மாதிரி இருக்கும். நிறைய வந்து காம்போ ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாமே வந்து ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அண்ட் சப்போஸ் நம்ம வந்து வாங்குற ஆர்டர்ஸ்க்கு வந்து சில டைம் வந்து ஃப்ரீபேஸ் கூட ஆட் பண்ணுறாங்க. அதுவும் வந்து ஒரு செம க்யூட்டான ஒரு விஷயந்தான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் ட்ரெண்டியான இயரிங்ஸ்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜை போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் காமிச்ச இந்த இயரிங்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எந்த பர்டிகுலர் இயரிங் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ உங்கள் எல்லாரையுமே நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சீக்கிரமே மீட் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. பை பை ஃப்ரெண்ட்ஸ்.